வெல்கம் டு குமார் நேச்சர் கேர் ஹாஸ்பிட்டல் யூடியூப் சேனல். நம்ம யூடியூப் சேனலில் நிறைய இயற்கை மருத்துவம் யோகா சம்மந்தமான வீடியோக்களை நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம யோக நித்ரா பயிற்சி பற்றி பார்க்க போகிறோம். யோக நித்ரா அப்படிங்கிறதுனா மெடிடேஷன் அல்லது தியானம்ங்க. இந்த யோகா நித்ராவில் ஸ்லீப்புக்கும் கான்ஷியஸுக்கும் நடுவில் இருக்க அந்த நிலையை தான் நம்ம யோக நித்ரா அப்படிங்கிறோம். இந்த யோக நித்ரா பண்ணுறதுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் வருது அப்படின்னா, நம்மளோட பாடி மைண்ட் ரெண்டுமே நம்ம ரிலாக்ஸாக வச்சுக்க முடியும். நம்மளோட எண்ணங்களை நம்மளால் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். மைண்ட் கண்ட்ரோல்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கண்ட்ரோல் நம்ம இது தொடர்ந்து பண்ணுறதுனால நம்மளால் அதை அச்சீவ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் நம்மளோட கான்சன்ட்ரேஷனை அதிகப்படுத்த முடியும். குழந்தைங்கள் இதை பண்ணுறதுனால அவங்களோட லேர்னிங் கெப்பாசிட்டி அதிகமாகுது. ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க, இல்லை ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க, டிப்ரெஷனாக இருக்காங்க அப்படின்னா அவங்க இந்த யோகா நித்ரா தொடர்ந்து பண்ணால் நல்ல ஒரு எஃபெக்ட் அவங்களுக்கு அவங்களே ஃபீல் பண்ண முடியும். இது நம்ம யோக நித்ரா பண்ணுறதுனால நம்ம பாடியில் நம்ம பாடிக்கும் சரி மைண்டுக்கும் சரி நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம கெயின் பண்ண முடியும். இதை நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் சொல்கிற ஒவ்வொரு ப்ரொசீஜரையும் அப்படியே ஃபாலோ பண்ணி கேட்டுவாங்க. வணக்கம். நாம் இப்பொழுது யோக நித்திரை என்ற பயிற்சியை செய்ய போகிறோம். இந்த பயிற்சியின் மூலமாக உங்கள் உடல், மனம், உணர்ச்சி இது மூன்றும் ஓய்வு நிலையை அடைகிறது. இதை செய்வதற்கு ஒரு பாய் அல்லது யோகா மேட் மேல் படுத்துக்கொள்ளவும். கால்களை சற்று அகற்றிக்கொண்டு கைகளை உடம்பிற்கு பக்கத்தில் வைத்துக்கொள்ளவும். உள்ளங்கையை மேல்நோக்கி இருக்குமாறு வைத்துக்கொள்ளுங்கள். நிதானமாக கண்களை மூடிக்கொள்ளுங்கள். நாம் இப்பொழுது முழு உடலையும் ஒவ்வொரு பாகமாக இறுக்கிக் கொள்ளப் போகிறோம். பின்னர் இறுக்கிய பாகங்களை தளர்த்திவிடப் போகிறோம். நன்றாக மூச்சினை உள்ளிழுத்து கொண்டு உடம்பின் எல்லா பாகங்களையும் இறுக்கிக் கொள்ளுங்கள். கைகள், கால்கள், முதுகு, மார்பு, வயிறு, முகம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இறுக்கிக் கொள்ளுங்கள். இதற்கு மேல் உங்களால் இறுக்கிக் கொள்ள முடியாது என்ற நிலையில் உள்ளிழுத்த மூச்சினை வாயின் வழியாக விட்டுவிட்டு உடம்பை தளர்த்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது இயல்பாக மூச்சினை விடவும். உங்கள் உடம்பில் சோர்வு நீங்கி புத்துணர்வாக இருப்பதை கவனியுங்கள். இன்னும் ஒரு முறை மூச்சை உள்ளிழுத்து உடம்பை இறுக்கி பின்னர் நிதானமாக தளரவிடுங்கள். இப்பொழுது இயல்பாக மூச்சினை விடவும். இன்னும் ஒரு முறை இதேபோல் செய்யுங்கள்.
இப்படி உடம்பை இறுக்கி தளர்த்திய பின் நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்பதை கவனியுங்கள். இனி பயிற்சி முடியும் வரை உடலை அசையாமல் வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது அக்கம் பக்கத்தில் என்னென்ன சப்தங்கள் கேட்கின்றன என்பதை கவனியுங்கள். எல்லா சப்தங்களையும் ஒவ்வொன்றாக கேட்டுக்கொண்டே வாருங்கள். உங்கள் சிந்தனை வேறெங்கோ சென்றால் அதை திரும்பவும் சப்தங்களை கேட்கும்படியாக செய்யுங்கள். தூரத்திலிருந்து கேட்கும் சத்தம், சமீபத்திலிருந்து கேட்கும் சத்தம் என்று தனித்தனியாக கவனியுங்கள். இப்பொழுது சப்தங்களை கேட்பதை விட்டுவிட்டு உடலை கவனியுங்கள். உங்கள் உடம்பின் பாகங்கள் தரையின் மேல் படும்படியாக இருப்பதை கவனியுங்கள். இப்பொழுது நான் உங்கள் உடம்பில் அங்கங்களை கூறப்போகிறேன். எந்தெந்த பாகத்தை நான் குறிப்பிடுகிறேனோ நீங்கள் அந்த பாகத்தின் மேல் அசையாமல் உங்கள் கவனத்தை செலுத்துங்கள். வலது கை, வலது கை கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடு விரல், மோதிர விரல், சுண்டு விரல், உள்ளங்கை, அதன் பின்புறம் மணிக்கட்டு, முன்கை, வலது முழங்கை, மேல்கை, அக்குள், தோள், வலப்பக்க மார்பு, இடுப்பு, வலது தொடை, முட்டி, ஆட்டுச்சதை, கணுக்கால், குதிகால், பாதத்தின் கீழ்ப்பாகம், மேல்பாகம், பெருவிரல், இரண்டாம் விரல், மூன்றாம் விரல், நான்காம் விரல், சுண்டு விரல். உடலின் வலது பக்கத்தில் உள்ள எல்லா பாகங்கள் மீதும் உங்கள் கவனத்தை செலுத்துங்கள்.
இப்பொழுது இடது பக்கமுள்ள எல்லா பாகங்களையும் கவனியுங்கள். இடது கை கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல், சுண்டு விரல், உள்ளங்கை, அதன் பின்புறம் மணிக்கட்டு, முன்கை, இடது முழங்கை, மேல்கை, அக்குள், தோள், இடது பக்க மார்பு, இடுப்பு, இடது தொடை, முட்டி, ஆட்டுச்சதை, கணுக்கால், குதிகால், பாதத்தின் கீழ்ப்பாகம், பாதத்தின் மேல் பாகம், பெருவிரல், இரண்டாம் விரல், மூன்றாம் விரல், நான்காம் விரல், சுண்டு விரல், முழுவதுமாக கவனியுங்கள். இப்பொழுது உடலின் பின்புறம் கவனத்தை செலுத்துவோம். கால்களின் பின்புறம், கைகளின் பின்புறம், முதுகு, தலையின் பின்புறம், முகத்தின் பக்கம் கவனத்தை திருப்பவும். நெற்றி, புருவங்கள், கண்கள், மூக்கு, காதுகள், கன்னங்கள், உதடுகள், வாய், தாடை, கழுத்து, இதை எல்லாவற்றையும் தளர்த்துங்கள். இப்பொழுது முழு உடம்பையும் கவனியுங்கள். எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். உங்கள் கவனத்தை இப்பொழுது சுவாசத்தின் மீது செலுத்தவும். உடம்பின் எந்தெந்த பாகங்கள் மூச்சு விடும்பொழுது நகர்கிறதோ அதை கவனியுங்கள். மார்பு, வயிறு, தோள்கள், உங்கள் சுவாசம் இயல்பானதாக இருக்கட்டும். சுவாசத்தின் மீது கவனம் இருக்கட்டும். இப்பொழுது மூச்சு விடுவதை எண்ணலாம். 9 முதல் 0 வரை
எண்ணலாம். சுவாசத்தை உள்ளிழுத்து வெளியே விடவும். 9. சுவாசத்தை உள்ளிழுத்து வெளியே விடவும். 8. இதேபோல் ஒவ்வொரு முறையும் எண்ணிக்கையை குறைத்து கொண்டே செல்லவும். உங்கள் கவனம் சுவாசத்தை விட்டு சென்றால் திரும்பவும் கவனத்தை மூச்சின் மேல் செலுத்தி 9 தொடங்கவும். இப்பொழுது உங்கள் கவனத்தை உடம்பின் மேல் செலுத்துங்கள். சுற்றுமுற்றும் கேட்கும் சத்தங்களை கவனியுங்கள். கை கால்களை மெதுவாக அசைக்கவும். நிதானமாக வலது பக்கம் திரும்பி படுக்கவும். கண்களை மூடியபடி எழுந்து உட்காரவும். உள்ளங்கைகள் இரண்டையும் சேர்த்து வணக்கம் கூறுவது போல் வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது 3 முறை ஓம்காரம் கூறலாம். மூச்சினை உள்ளிழுத்து வெளியே விடும் பொழுது மூச்சினை உள்ளிழுத்து வெளிவிடும் பொழுது இரண்டு கைகளையும் நன்றாக தேய்த்து கொண்டு கண்களின் மீது வைக்கவும். மெதுவாக கண்களை திறக்கவும். நன்றி. இப்போ நம்ம இந்த பயிற்சியை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த பயிற்சியை ஒரு தடவை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறாம இதை நம்ம தொடர்ந்து நம்ம இதை பண்ணிகிட்ருக்கறனால நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவல் எல்லாமே நார்மல் ஆகும். இப்போ சில பேர் என்னென்னா ஸ்லீப்பிங் பில்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களாம் இது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணும்போது தொடர்ந்து ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த எதுவுமே தேவைப்படாமல் நல்ல ஒரு இயற்கையான முறையில் நம்மளால் தூங்க முடியும். நல்ல ஒரு தூக்கமும் கிடைக்கும். நம்ம மைண்ட் ரிலாக்ஸாகவும் வச்சுக்க முடியும். இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.